வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய அக்கு ஹீலர் மோகனக்கண்ணன். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சண்டாளன் திட்டுவாங்க நம்ம முன்னோர்கள்லாம். இந்த சண்டாளன்னா நம்ம என்னவோ கெட்ட வார்த்தை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா சண்டாளன் அப்படின்றது இந்த சளியை தான் மீன் பண்ணுறாங்க. இந்த சளி எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலில் 3 இடத்துல இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மண்டை சளின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மண்டை பகுதியில் இருக்கக்கூடியது. அடுத்தது தொண்டை சளின்னுவாங்க, இது தொண்டை பகுதியில் இருக்கக்கூடியது. அடுத்து நெஞ்சு சளினா நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடியது. நம்ம வந்து சளியை வந்து எப்பயாவது அடக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஏதோ ஒரு மிகப்பெரிய தீங்கு உடம்புக்கு நடந்துச்சு, இது நடக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், உடம்புல வந்து இந்த சளியை உள்ளே வச்சுக்கிறதுக்காக தான் மெடிசன்ஸ் எடுத்துக்கிறோம், சளி வந்தால் வரக்கூடாதுன்ட்டு. இந்த சளி உள்ளே அடக்கப்படும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உடல் கழிவாக மாறுது. இந்த கழிவு எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷனாக போகலான்னு போகும்போது என்ன பண்ணிடுவோம், அதுக்கும் மருந்துகளை போட்டு அடக்கும். அப்போ என்ன ஆகும், இது ரத்தத்தில் உள்ளே புகுந்து நமக்கு தோல் ப்ராப்ளமாக காட்ட ஆரம்பிக்கும். தோலில் ஏதாவது ஒரு கழிவாக மாறுது. ஸோ அதையுமே நம்ம என்ன பண்ணுவோம், பல மருந்துகளை போட்டு உள்ளே அடக்குவோம். அப்படி அடக்கும்போது தான் ஃபீவராக மாறுறது. ஸோ ஒன்றுமே இல்லைங்க, இந்த அக்யூட்டாக வரக்கூடிய இந்த சளியாக இருக்கட்டும், ஜுரமாக இருக்கட்டும், லூஸ் மோஷனாக இருக்கட்டும், இதை உடம்புல அனுமதிக்கணும். அனுமதிச்சாதான் இது சாதாரணமாக வெளியேறும். இந்த கழிவுகள்லாம் வெளியேறிச்சுன்னா உடல் ரொம்ப ஆரோக்கியப்படும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், சளின்றது எங்கே உருவாகுது அப்படின்னா இந்த நெஞ்சு பகுதியில் உருவாகும். இந்த நெஞ்சு பகுதியில் பார்த்தீங்கன்னா சளி உள்ளே ஏறும்போது இந்த சமயத்தில் உடம்புல யோசிச்சு பாருங்க, வாய் தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. நமக்கு சளி வரணும்னா எங்கே வரலாம், வாய் வழியாக வெளியே வந்துடலாம். ஆனால் அது எங்கே வருது பாருங்க, சுவாச மண்டலத்தை சுத்தப்படுத்தணுன்றதுக்காக ரெண்டுத்துக்கும், வாய்க்கும் நம்மளுடைய மூக்கு பகுதிக்கும் ஒரே குழாய் தான் இந்த இடத்து வரைக்கும் வரும். அப்போ இது ரெண்டுத்துலையும் இந்த வாய் வழியாக வெளியே வர்றதுக்கு பதிலாக ஏன் மூக்கு பகுதியாக போய் வருது அப்படின்னா சுவாச மண்டலத்தை ஃபுல்லாகவே சரி பண்ணுறதுக்காக தான். யோசிச்சு பாருங்க எவ்வளோ அறிவு வாய்ந்தது இந்த உடம்புன்றது. ஆனால் நம்ம இதை புரிஞ்சுக்காம இது ஏதோ தவறுதலுக்காக தான் வெளியில் வருதுன்னு நினச்சிக்கிட்டு இதை உடம்புக்குள்ளே அடைக்கிறோம். ஸோ அப்படி பண்ணாமல் இதை எளிமையாக வெளியேற்றுறதுக்கான அக்குபஞ்சரில் சில புள்ளிகளும் இதை ஈஸியாக குணப்படுத்துறதுக்கான புள்ளிகளும் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா 2 கையிலையுமே 2 இடத்துலையுமே நான் சொல்லக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸுமே அழுத்துனீங்க அப்படின்னா ஒரு 2 நாளில் இந்த சளி முழுமையாக வெளியே வந்துடும். ரொம்ப சாதாரணமாக அந்த சளி சரியாயிடும். எந்த மருந்து மாத்திரைகளுமே மேக்ஸிமம் போட வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆள்காட்டி விரலில் நமக்கு 3 பாக்ஸ் இருக்கும். இந்த 3 பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாக்ஸ் நகத்து சைடு இருக்கக்கூடிய பாக்ஸ் ஃபுல்லாக அழுத்தி விடுறதும் ப்ளஸ் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பாக்ஸ், இந்த 2 பாக்ஸ் அழுத்தி விட்டால் போதுமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நடு விரலில் ஃபர்ஸ்ட் பாக்ஸ், செகண்ட் பாக்ஸ், இந்த 3ஆவது பாக்ஸ் தேவைப்படாது. இந்த 2 இடங்களையும் அழுத்தி விட்டால் போதுமானது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நடு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் இந்த இதய ரேகைக்கு கொஞ்சம் மேலே, இந்த 2த்துக்கும் நடுவில் இதய ரேகைக்கு மேலே அழுத்தி விட்டீங்க அப்படின்னா இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பாயிண்ட்டு, இது கோல்டை வெளியேற்றக்கூடிய பாயிண்ட்டு. அடுத்தது இந்த சளி வெளியில் வரும்போது நமக்கு சில இடங்களில் தொந்தரவு ஏற்படும். எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொண்டை பகுதியில் தொந்தரவு ஏற்படும். என்னன்னா எரிச்சலோ இல்லை வலியோ ஏற்படும். அப்படி ஏற்படும் போது இந்த ஆள்காட்டி வரணும், இந்த கட்டை வரணும் இணையிற இடத்துல, இந்த இடத்துல கரெக்டாக இந்த லைட்டான சதை இருக்கும். இந்த இடத்துல அழுத்தி விட்டாலே போதுமானது. 2 கையிலையுமே அழுத்தி விட்டோம் அப்படின்னா தொண்டையில் ஏற்படக்கூடிய வலியாக இருக்கட்டும், எரிச்சலாக இருக்கட்டும் உடனே சரியாயிடும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தும்பல் ரொம்பவே நல்லது. ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா இரும்பல் நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. அப்போ இரும்பல் அதிகமாகும் போதும் இந்த தொண்டை பகுதியான இடத்த அழுத்தி விடலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேற என்ன பண்ணலாம்னா ஒரு 2 மிளகு எடுத்து இங்கே வாயில் வச்சுக்கிட்டு கடிச்சு அந்த உமிழ்நீர் பொறுமையாக தொண்டைக்குள்ளே இறங்கும்போது தொண்டை பகுதியிலையும் அந்த ப்ராப்ளம் சரியாக ஆரம்பிக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்பயும் நம்மளால் இரும்பில் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா கொஞ்சமாக சுட தண்ணி எடுத்து ரொம்ப நம்ம உடலுக்கு ஏற்றுக்கிற தகுந்தவாறு இருக்கக்கூடிய அந்த சுட தண்ணி எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடித்தா போதுமான சப்பி. இது பண்ணாலே மேக்சிமம் உடம்புல இருக்கக்கூடிய சளி 2 நாளில் வெளியேறிடும். உடல் ரொம்பவே ஆரோக்கியப்படும். மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிசீஸையுமே நம்ம அக்யூட்டாக இருக்கும்போதே சாதாரணமாக சரி பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய பெரிய கிரானிக் டிசீஸ்க்கு போகவே போகாது இந்த உடல். ஏன்னா இந்த உடலை அப்படி தான் இந்த இயற்கை உருவாக்கி கொடுத்துருக்கு.
ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுறோன்னா ரொம்ப பெரிய அறிவாளி மேதாவின்னு நினச்சிக்கிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் வந்து ரொம்ப பெருசு மாடர்ன் சயின்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம். உண்மையிலேயே அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் ரொம்பவே சின்ன சின்ன விஷயங்களை சாதாரணமாக வீட்டில் செஞ்சு பல பெரிய நோய்களையும் சாதாரணமாக குணப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் இன்னும் ஃப்யூச்சரில் ஒரு வீடியோஸ் அப்லோட் ஆகும். இந்த சேனல் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவைன்னு சொன்னீங்கன்னா அந்த வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அது எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.